வணக்கங்க சார். வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்குங்க சார். நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேங்க சார். ஃபர்ஸ்ட் கோவையிலிருந்து தீபா. சொல்லுங்க. கோயம்புத்தூர். சொல்லுங்க. 80.6 இருந்துங்க சார். இப்ப 69.3 இருக்குதுங்க சார். என்ன அவ்வளவு கணக்கு துல்லியமா போட்டிருக்கிறீங்க? 89 புள்ளி 80.6 இருந்துங்க சார். இப்ப 79.6 இருக்குதுங்க சார். 79.6 80.6 89.6 80ங்க சார். நீங்க சொல்ற கணக்கு பார்த்தாக்க 1 கிலோ தான் குறைஞ்ச மாதிரி கணக்கு வருது. சார் 69ங்க சார். நான் 70. அதான் 79ன்னு நான் நினைச்சேன். ஓகே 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 ஓகே. நல்லதுமா, நல்லது நல்லது. நல்லா எடை குறைச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். வீசிங் ப்ராப்ளம் இருந்துங்க சார். கண்ட்ரோல் ஆயிருச்சு. எனக்கு சூரிய யோகம் பண்ணமே நல்லா இருக்குங்க சார். அந்த தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. பரிபூரணமா கியூர் ஆகணும். சூரிய யோகம் பண்ண மேல கொஞ்சம் வயிறு உள்ள போற மாதிரி ஃபீலிங் தெரியுதுங்க சார். சூப்பர். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகணுங்க சார் இந்த வீசிங் ப்ராப்ளம். இந்த மழை எல்லாம் வந்தா ரொம்ப அந்த டைம் ரொம்ப சிரமப்படுறேங்க சார். கண்ட்ரோல் வேண்டாம், நமக்கு குணமாகணும். வார்த்தையை மாத்திடுவோமா? நோ கண்ட்ரோல், ஒன்லி குணம். பியூரா குணமாகுது, பரிபூர்ணமா குணமாகுது. பரிபூர்ணமாக 100% உங்களுக்கு குணம் ஆகும். கொஞ்சம் பொறுமையா இருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிருக்கு. எடை குறைஞ்சிருச்சு அப்படின்னாவே உடம்புல இருந்து மலம் சளி வெளியாயிடுச்சுன்னு அர்த்தம். சரியாயிடுச்சு. 69 கிலோ இருக்கிறீங்க, இன்னொரு 5 கிலோ எடையை குறைங்க. இன்னொரு 5 கிலோ எடை குறைச்சிட்டு நமக்கு இந்த டயட் முடியும் போது 11 நாள் முடியும் போது, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல, நீங்க தான் இப்போ ஒரு 37 நாள் நம்ம டயட் வந்துருச்சு, 48 நாள்ல. இன்னொரு 11 நாள் தானே இருக்கு. அதையும் நீங்க முடிக்கும் போது குணமாயிரும். பரிபூரணமா குணப்படுத்துறோம். வார்த்தையை மாத்திக்கிறோம். ஒன்னா இருக்கோம் தாங்க சார் இருக்கிறோம். உங்க கூட கண்ட்ரோலா இந்த ஃபுல்லா லைஃப் லாங்கா வந்துட்டே இருக்கோம் தாங்க சார். எடுத்துட்டு இருக்கோம் தான் ஆசைப்படுறேங்க சார். நல்லது நல்லது. நீங்க குணப்படுத்தின பிறகு வெயிட் ரெடியூஸ் ஆகணும்னு சொல்றேன். 10 கிலோ ஆகணும்ங்க சார். ஆகும். 10 கிலோ ஆயிடுச்சு, இன்னொரு 10 கிலோ தானே நீங்க சொல்றீங்க. அதெல்லாம் ஆயிரும். கொஞ்சமா பொறுமையா இருங்க, நல்லது நடக்கும். சார் எங்க வீட்டுக்காருக்கு அப்பெண்டிக்ஸ் ப்ராப்ளம் சார். இப்ப இந்த 2 வாரத்துக்கு முன்னாடி தான் எங்களுக்கு தெரிய வந்துருங்க சார். டாக்டர் போனக்கு இப்ப இந்த சிச்சுவேஷன்னா ஆபரேஷன் பண்ணணும்னு தான் சொன்னாங்க சார். சரி நாங்க பண்றோம்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க சார். அப்புறம் நான் தான் ஒரு 2 வாரம் கொஞ்சம் இயற்கை ஃபுட் எடுக்க சொல்லிட்டு இருக்கிறேங்க சார். ஆபரேஷன் பண்ண டைம் கொடுத்திருப்பாங்களே, எவ்வளவு நாளைக்குள்ள எத்தனை மாசத்துக்குள்ள ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிருக்காங்க சார். இப்ப இந்த கொரோனா டைம்னால வேண்டாம்னு ஸ்டாப் பண்ணி இருக்கிறாங்க சார். இப்போதைக்கு நீங்க மாத்திரை சாப்பிட்டு இருங்க, வலி வந்தா பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டாங்க சார். அப்ப நமக்கு ரொம்ப நல்லது. அவங்க இன்னும் டைம் பிக்ஸ் பண்ணல. 48 நாள் உங்க கணவரை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, குணப்படுத்தி கொடுத்துருவோம். அப்புறம் அதே மருத்துவமனையில அவருக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா இருக்காருன்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்க சார். நான் 16 கிளாஸ்ல இது பண்ணுங்க. உடனே ஆரம்பிக்க சொல்லுங்க. அவங்க டேட் பிக்ஸ் பண்ணல அப்படின்னாலே நமக்கு நல்லது தானே. இன்னொரு தடவை நீங்க ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்ணும்போது அப்பெண்டிக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டா ஹாப்பி தானே உங்களுக்கு 2 பேருக்கும்? ஆமாங்க சார். அப்புறம் என்ன? அதனால இந்த 2 வாரமா இந்த ஏகே ஃபுட் தான் கொடுத்துட்டு இருக்கேங்க சார். 16 நாள்ல உடனே சேர்த்து விடுங்க. 16 நாள் கல்வி பிரிட்ஜ்ல உடனே சேர்த்து விடுங்க. சரிங்க சார்.